Hi food lovers. மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு எக்ஸைட்மெண்ட்டான டிஷ். இது என்னன்னு கேட்டிங்கன்னா பூல் மக்கானான்னு சொல்லுவா ஹிந்தியில். இது வந்து தாமரை விதைகள், தமிழில் சொல்லணும்னா தாமரை விதை. இது வந்து நார்மல் விதை மாதிரி தான் இருக்கும். எப்படி பாப்கார்ன் வந்து சோளம் வந்து சின்னதாக இருக்கோ அதை வந்து பாப் அவுட் பண்ணும்போது பாப்கார்னாக மாறுதோ அதே மாதிரி இந்த பூல் மக்கானா இந்த தாமரை விதைகள் விதையாக இருக்கும். அதை வந்து ஜஸ்ட்டு பாப் அவுட் பண்ணும்போது இந்த மாதிரி வரும். இது எல்லா விதமான சூப்பர் மார்க்கெட்லேயும் அவைலபிள். ஈவன் இங்கே இருக்கக்கூடிய எல்லா கடைகளையுமே இப்போ கிடைக்குது. நார்த் இந்தியாவில் இது ஒரு ரெகுலராக அவளோட டயட்டு நிறைய யூஸ் பண்ணுவாங்க. விதவிதமாக அதை செய்ய முடியும். இது வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இப்படி நமுத்து போயிருக்கும். ப்ரெஸ் பண்ணேன்னா இவ்வளோ நமுத்து போயிருக்கும் அது. ஆனால் இதை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு கடாயில் போட்டு அப்படி சும்மா ஜஸ்ட்டு 2 செகண்ட் 3 செகண்ட்ஸ் ரோஸ்ட் பண்ணிங்கன்னா கரன்னு மாறிடும். நான் உங்களுக்கு காட்டுறேன். இது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த நம்ம சுகர் பேஷண்ட்டு, ஹார்ட் பேஷண்ட் இவாளுக்கெல்லாம் வந்து நம்ம இந்த மைதா மாவில் பண்ண ஸ்நாக்கு, கடலை மாவில் பண்ண ஸ்நாக்கை விட ஹெல்த்தி ஸ்நாக்கை விட அந்த மாதிரி பண்ணுறது ஹெல்த்தி இல்லைன்னு ஃபீல் பண்ணுவோம். பட் இது வந்து ஒரு ஹெல்த்தி ஸ்நாக். அந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு இந்த மாதிரி இந்த பூல் மக்கானாவில் நம்ம விதவிதமாக ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்க முடியும். இது வந்து ஆன்டி ஆக்சிஜன் இருக்கக்கூடிய ஒரு டிஷ்ஷு. அதே மாதிரி ஆன்டி ஏஜிங் இதில் இருக்குது. ஸோ நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான ரெசிபி. வாங்க இதை வச்சு நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு 3 விதமான ஸ்நாக்ஸ் செஞ்சு காட்டுறேன். பட் ப்ரிப்பரேஷன் வந்து ஜஸ்ட் 5 to 10 minutes தான். ஆனால் ரொம்ப அட்டகாசமான ப்ரிப்பரேஷன். இது வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். பசங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது பசங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். ஸோ ஒரு அட்டகாசமான ரெசிபி. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வைக்கிறேன். கடாய் கொஞ்சம் சூடாகும். போய் இந்த பூல் மக்கானா எங்கிட்ட இருக்குது. இது வந்து 100 grams. இதை வந்து நான் வந்து முதல்ல வறுத்துக்கிறேன். இப்போ நம்ம வச்ச கடாய் சுட்டுடுத்து அந்த கடாய் இது சேர்க்கிறேன். ஸ்லோ ஃப்ளேமில் இது நல்லா வருங்க. அந்த ஹீட்டு பட்ட உடனே அது கிறிஸ்ப் ஆகிடும். இந்த பூல் மக்கானா வச்சு பாயசம் பண்ணலாம், அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி இந்த நார்த் இந்தியன் சப்ஜி இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும், ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த காளான் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது தெரியுமா, சப்ஜியில் சேர்க்கும்போது அதே ஃபீலிங் உங்களுக்கு இது கொடுக்கும். சப்ஜி பண்ணும்போது, நார்த் இந்தியன் சப்ஜி பண்ணும்போது காளானுக்கு எந்த அளவுக்கு நம்ம ஒரு ஃபினிஷிங் ஸ்ட்ரக்சர் கிடைக்குமோ அதே மாதிரி இருக்கும் இந்த பூல் மக்கானா. நம்ம தமிழில் சொல்லணும்னா தாமரை விதைகள். இதே மாதிரி இந்த தாமரை விதை மாதிரி தாமரை தண்டு இருக்குது. அந்த தாமரை தண்டுலையும் அட்டகாசமான ரெசிபி செய்ய முடியும். நான் இன்னொரு ரெக்கேஷன் அந்த தாமரை தண்டை வச்சு ஒரு ரெசிபி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நல்லா பெரட்டி விடுங்க. ஏன்னா கீழே மட்டும் இருந்துச்சுன்னா அந்த பக்கம் மட்டும் ரோஸ்ட் ஆகிடும். எல்லா பக்கமும் ஈவனாக ரோஸ்ட் ஆகும். அதனால் பொறுமையாக ஸ்லோ ஃப்ளேமில் எல்லா பக்கமும் கிளறி விட்டு ஈவனாக ரோஸ்ட் ஆகிற மாதிரி பண்ணு. இந்த ரோஸ்ட் பண்ணுறது தான் நமக்கு வேலை. இந்த ரோஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த 5 minutesல நம்ம டிஷ்ஷை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இது ப்ரிப்பேர் பண்ணும்போது ரோஸ்ட் பண்ணுறது தான் அட்வைசபிள். ரோஸ்ட் பண்ணி முன்னாடி வச்சுக்க முடியாது. வச்சிங்கன்னா மறுபடியும் நமுத்துரும். ஆனால் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா ஒரு வாரம் இருக்கும். நான் முதல்ல ஒன்று காமிச்சேன் நசுங்களை எப்படி காத்திருந்து நசுங்காமல் இருந்து. இப்போ பாருங்கள் தூள் ஆகிடும். ஸோ இன்னொரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா கிறிஸ்பாக பண்ணுங்க. ஸோ இந்த ஸ்டேஜ் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நான் மறுபடியும் இந்த பவுல்லே எடுத்துட்டுறேன். நான் இப்போ இதை வந்து
3 போர்ஷனாக பிரிச்சுட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் ஈச் வந்து ஒரு 35 கிராம்ஸ் வச்சுக்கோங்க. ஸோ 100 கிராம்ஸை வந்து 3 போர்ஷனாக பிரிச்சிருக்கேன். இப்போ இந்த 3த்துலேயும் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரில் 3 விதமான ஸ்நாக்ஸ் செஞ்சு காட்டுறேன். ஒன்று ஸ்வீட்டு, ஒன்று வந்து பெப்பர், ஒன்று வந்து நம்ம நார்மல் சில்லி பவுடர் போட்ட காரம். ஆக்சுவலாக இது வந்து டொமேட்டோ சாஸ் போட்டும் பண்ணலாம். பட் டொமேட்டோ சாஸ் போட்டு பண்ணிங்கன்னா அந்த டொமேட்டோ ஃப்ளேவரில் பண்ண முடியும். பட் அதை வந்து பண்ணின உடனே சாப்பிடணும். அதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ண முடியாது. பட் நான் பண்ணக்கூடிய இந்த 3 ஐட்டமும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா 1 வாரம் 10 நாளைக்கு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ 3 ஈக்குவல் போர்ஷனாக பிரிச்சுட்டு இருக்கேன். இப்போ மறுபடியும் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு அடுத்தது என்னென்னு பார்ப்போம். இப்போ மறுபடியும் அதே கடாயை வைக்கிறேன். நான் வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். என்கிட்ட அன்சால்டட் குக்கிங் பட்டர் வச்சுருக்கேன். அது வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இது மெல்ட் ஆன உடனே நான் என்ன பண்ணுறேன், கையில் கொஞ்சமாக உப்பு வச்சுட்டுருக்கேன். உப்பு சேர்த்துறேன். அது கூடவே ஒயிட் பெப்பர் பொடி வச்சுருக்கேன். ஒயிட் பெப்பர் சேர்த்துறேன். சேர்த்துட்டு இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுங்க நல்லா. இப்போது இந்த ஒரு போல் இருக்குல்ல, இது சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்ருங்க. இப்போ கொஞ்சம் ஃப்ளேம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. என் கையில் சாட் மசாலா வச்சுருக்கேன். நான் ஸ்லைட்டாக சாட் மசாலா ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு இதை நல்லா பரட்டி விட்ருங்க எல்லா பக்கமும். ஃபினிஷ். நம்மளோட பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஃபுல்லாக கோட் ஆகி அந்த பெப்பரு, சாட் மசாலா, உப்பு. இந்த சாட் மசாலா போட்டதுனால ஸ்லைட்டாக ஒரு புளிப்புத்தன்மையோட அட்டகாசமாக இருக்கும். உப்பு, அந்த பெப்பர். உங்களுக்கு அந்த பெப்பர் வந்து கொஞ்சம் வேணும்னா, நான் எனக்கு கொஞ்சம் பெப்பர் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, நான் கொஞ்சமாக பெப்பர் மறுபடியும் சேர்த்துக்கிறேன் மேலே. இந்த ஃப்ளேவரிங்லாம் உங்களோட இஷ்டம். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் பிடிக்கும், எந்த அளவுக்கு மிளகு காரம் பிடிக்கும், இல்லை பசங்களுக்கு பண்ணி கொடுக்குறீங்களா, இல்லை வயசானவங்களுக்கு பண்ணி கொடுக்குறோமா, இல்லை மிடில் ஏஜ் சாப்பிட்றோமா, அது வந்து அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த பெப்பர், உப்பெல்லாம் வந்து கூட குறைச்சல் பண்ணிக்கோங்க. பட் பேசிக்காக இதுதான் ப்ரொசீஜர். ஸோ நம்மளோட பெப்பர் அண்டு சாட் மசாலா போட்டு பண்ண இந்த மக்கானா, பூல் மக்கானாவுடைய தாமரை விதியோட ஒரு ஸ்நாக் ரெடி. நான் இதை எடுத்துறேன். நான் இப்போ இதை எடுத்து இந்த பவுலில் மாற்றிக்கிறேன். இது தயார். அதே கடாயை வச்சு இன்னொரு 1 டீஸ்பூன் அன்சால்டட் குக்கிங் பட்டர், இதுலேயும் அதே மாதிரி உப்பு, எங்கிட்ட மிளகாத்தூள் வச்சுருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளோட இந்த அடுத்த பேட்ச் போட்டிருக்கேன். இதில் போட்டு ஸ்டவ்வை கொஞ்சம் ஃப்ளேம் இன்க்ரீஸ் பண்ணி இதை நல்லா பரட்டி விட்ருங்க.
நல்லா அப்சர்வ் பண்ணிவிடும். நம்ம போட்ட காரம் கீரெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிவிடும். மோரோவர் பட்டர் இருக்கிறதுனால அது வந்து அந்த ஹீட்டில் வச்சு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதை ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிவிடும். ஸோ நம்மளோட சால்ட் அண்ட் சில்லி ஃப்ளேவரில் ஒரு மக்கானா. இது வந்து நீங்கள் நிறைய ஃப்ளேவர்ஸ் அவைலபிள் மார்க்கெட்டில். பெரி பெரி மசாலா நிறைய டிஷ் இருக்குது. அதே மாதிரி நம்மளை பிஸாவில் யூஸ் பண்ணக்கூடிய மசாலாலாம் இருக்குது. அதெல்லாம் கூட நீங்கள் போட்டு சாப்பிடலாம். இதுதான் இந்த ஃப்ளேவர் தான்றது கிடையாது. நான் வந்து பேசிக்காக சொல்லி கொடுத்துருக்கேன். இனிமேல் இந்த ஃப்ளேவரிங்கில் வந்து நீங்கள் உங்களோட இன்னோவேஷன் என்னவா இருந்தாலும் பண்ணலாம் நீங்கள். பட் பேசிக் இதுதான். இந்த மாதிரி ப்ரொசீஜர் தான் பண்ணணும். நீங்கள் இனிமேல் இந்த மாதிரி எப்படி ஆட் பண்ணணும் அந்த மாதிரி ஆட் பண்ண வேண்டியது தான். ஸோ இப்போ நம்மளோட பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளோட சில்லி அண்ட் சால்ட் அட்டகாசமாக தயாராகிடுது பாருங்க. அது வந்து நான் சொல்கிறேன் பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கும் கிறிஸ்ப். ஸோ நம்மளோட அடுத்த சில்லி சால்ட் ஃப்ளேவரில் தயாராகிடுது. இதையும் நான் இந்த போலுக்கு மாற்றிக்கிறேன். இதை இந்த போலுக்கு மாற்றிடுறேன். என்கிட்ட பவுடர் ஜாகரி இருக்கு, வெல்லம். பவுடர் வெல்லத்தை நான் வச்சிருக்கேன். நான் அந்த பவுடர் வெல்லத்தை ஒரு 4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சும்மா 1 டீஸ்பூன் தண்ணி. இது கேரமலைஸ் ஆனும். ஃப்ளேமை நான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இது கொஞ்சம் கேரமலைஸ் ஆகட்டும். சட்டுன்னு ஆகிடும். நான் போட்டுக்கிற பவுடர் வெல்லம் வந்து பியூரிஃபைடு, அதனால் வடிகட்டணும்னு அவசியம் கிடையாது. நான் இதில் கொஞ்சம் ஃப்ளேவரிங்காக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். நல்லா பரட்டுங்க. இப்போ நான் ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிட்டேன், ஃப்ளேமை சின்னதாக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 டீஸ்பூன் பட்டர், அதே மாதிரி அன்சால்டட் குக்கிங் பட்டர். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளோட இந்த மக்கானா இருக்குல்ல சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா பரட்டுங்க. இது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும், கவலைப்படாதீங்க. ஆறுனதுக்கப்புறம் பிரித்து விட்டுக்கலாம். நம்ம இந்த கேரமலைஸ் ஆன வெள்ளப்பா அதில் இந்த மக்கானாவை நல்லா கோட் பண்ணு. இப்போ ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிட்டேன். இது மட்டும் இப்போ நம்ம ஒன்று சேர்ந்துருக்கோம். ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் உதுத்து விட்டீங்கன்னா தனித்தனியாக எப்படி அந்த காரெல்லாம் ஆனால் அது மாதிரி தனித்தனியாக ஆகிடும். ஆறுற வரைக்கும் அலோவ் பண்ணு. இதையும் எடுத்து இந்த போலில் மாற்றிருக்கு. இதை கொஞ்சம் ஃபேனுக்குள்ள வைங்க, நல்லா ஆறட்டும். இப்போது நம்மளோட இந்த வெல்லம் போட்டு பண்ண கேரமலைஸ் பண்ணதை பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா தனியாகிடும். சேர்ந்துருக்குன்னு கவலைப்பட வேணாம். ஆறுனதுக்கப்புறம் அப்படி பிரித்து விட்டிங்கன்னா தனித்தனியாகிடும். இதையும் நம்ம 1 வாரம் 10 நாள் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒட்டாது. கையில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக கேரமலைஸ் ஆகிருக்கு பாருங்கள். உள்ள கையில் ஒட்டாது. ஸோ அதை பிரித்து விட்டிங்கன்னா போதும். எந்த அளவுக்கு கேரமலைஸ் ஆகி ஃபுல்லாக கோட் ஆகிருக்கு பாருங்கள் ஸ்வீட். ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் என்ன மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சனோ அதை மாதிரி செய்யுங்க. இதில் வந்து நீங்கள் நிறைய வெரைட்டி பண்ணலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரி பெரி மசாலா,
இல்லைன்னா பிஸா மசாலா, நிறைய விதமான கரம் மசாலா போட்டு பண்ணலாம். நிறைய விதமான டேஸ்ட் வந்து மாற்றி நீங்கள் பண்ண முடியும். அது உங்களோட இன்னோவேஷன். ஸோ ஆனால் பேசிக்காக இப்படி தான் அதை பண்ணணும். முதல்ல கடாயில் வந்து நல்லா வறுத்து அதை கிறிஸ்ப் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களோட ஃப்ளேவரிங் வந்து நீங்கள் பட்டர் போட்டு ஆட் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செய்யணும் அதே மாதிரி செய்யுங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு டிஃப்ரெண்ட் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு டிஃப்ரெண்டான வீடியோ. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. லக்ஷ்மன் சைனிங் ஆஃப் ஃப்ரம் லக்ஷ் போஜனம்.